வணக்கம். நம் முன்னோர்கள் கொடுத்துச் சென்ற வர்ம தூண்டு மருத்துவம் மற்றும் உணவு முறையில் குணமாக்கும் பொது நோய்கள் மொத்தம் 100. இன்று நாம 9வதாக பார்ப்பது விக்கல். விக்கல் வரும், போகும். உடனே போகுதுன்னா, நாம வேகமா சாப்பிட்றோன்னு பொருள். வேகமா சாப்பிட்டோன்னு வச்சுக்கங்களேன், விக்கல் வரும். ஏன்னா, காத்து அடைப்பு இருக்கும்போது அது விக்கல் மூலியமா சரி பண்ணும். ஆனா, தொடர்ந்து விக்கல் இருக்குன்னா கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம். அது இரைப்பை தொடர்பான பிரச்சனை. அதாவது இரைப்பை, வயித்துல அமிலத்தன்மையினுடைய தன்மை மாறி இருக்கும். அதனால விக்கல் வந்துட்டே இருக்கும். 1 வாரம் வரும், 2 வாரம் கூட தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். அடுத்தது அல்சர், வயிற்று புண்ணு. அதுவும் ஒரு காரணம் தான் விக்கல் வருவதற்கு. நரம்பு மண்டலம் பாதிச்சா கூட விக்கல் வந்துட்டு இருக்கும். இதுக்கு ஒரே ஒரு தீர்வு. இந்த விக்கலை நிறுத்துவது எளிமையான வர்ம தூண்டல். பார்த்துருவோமா? முதல்ல இடது கை எடுத்துட்டோம். இப்போ நடுவிரல் இருக்கா? நடுவிரல் முதல் மடிப்பா, 2வது மடிப்பா, 3வது மடிப்பு. அதாவது மடிப்பு. இந்த 3வது மடிப்பு பின்பக்கத்துல, மையத்துல ஒரே அழுத்தம் தாங்க. அதாங்க. 1 நிமிடம் அழுத்தினா போதுங்க. அது எத்தனை நாள் விக்கல் இருந்தாலும் அந்த விக்கல் உடனே நின்றுவிடும். வலது கையிலும் செய்யலாம். சரி. இதோட முடிஞ்சிடுமா அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னொரு பயிற்சி செய்ய வேண்டிய இருக்கு. உந்தி வர்மம்னு ஒண்ணு இருக்கு. இப்போ செய்றேன் பாருங்களா. தொப்புள் பகுதி, தொப்புள் தான் உந்தின்னு சொல்லுவாங்க. 3 விரல வச்சுக்கிட்டு வலச்சுழற்சி ஒரு 9 முறை, இடச்சுழற்சி ஒரு 9 முறை, மீண்டும் வலச்சுழற்சி 9 முறை. எளிமையான பயிற்சி. இதனை தொடர்ந்து செய்யும்போது அந்த விக்கல் படிப்படியா குறைஞ்சிடும். இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரலாம். அல்சரும் குறைய ஆரம்பிக்கும். இந்த நரம்பு மண்டலமும் சரியாகும். தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். வயிற்று பிரச்சனை சரியாகும். இதனை செய்வோம். உடல் நலத்தை காப்போம். நம் நலம் நம் கையில். அன்புடன் உங்கள் ரவிவர்மன்.